செம்மையாக இருக்குது, வேறு லெவலு. அந்த சாரலே வந்து இவ்வளோ தூரம் நமக்கு கிடைக்குது. மகாலட்சுமி அம்மா அருமையாக சர்பத் போட்டு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா அம்மாவுக்கு எதாவது சர்பத் வாங்கி சாப்பிடுங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது கைஸ். அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா கேரளாக்கு வந்தீங்கன்னா பழம்புரி ஃபேமஸ். எனக்கா அங்கே வந்து போட்டில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ போட்டிங் அங்கே தான் இருக்குது. சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒருத்தவங்க சாப்பாடுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பீஸ் மட்டும் போட எடுத்துக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு சாப்பாடோட போடணுமா. திருப்பி அவங்களுக்கு அந்த திருப்பரப்பு என்ன ஃபால்ஸ் அது? அந்த திருப்பரப்பு ஃபால்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. அனந்தையாவிலேருந்து நாங்கள் செக் அவுட் பண்ணி we are on the way to கன்னியாகுமரி. ஸோ கன்னியாகுமரியில் ஸ்டேலாம் இல்லை, போகிற வழியில் லைட்டாக பார்த்துட்டு அப்படியே போகிறது தான் எங்கள் பிளான். ஸோ கன்னியாகுமரி போகிற வழியில் இப்போ இங்கேயே ஒரு 6 கிலோமீட்டரில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்றாங்க. பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா, அது பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. சரி விட்டுரு, நம்ம அந்த இடத்துல போய்ட்டு அது என்ன ஃபால்ஸ்னு பார்க்க முடிஞ்சா அதையும் இந்த விலாகில் காமிக்கிறோங்க. இது இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஓப்பனில் தான் இருக்கா, க்ரௌட் இருக்காங்க. லக்கியாக காரில் விட்டு வந்திருக்கோம். ஸோ சீக்கிரம் போய்ட்டு நானும் சீக்கிரம் வரணும். கைஸ் ஃபைனலாக நாங்கள் அந்த ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு என்ட்ரி வந்து இப்போ பர்சனுக்கு 10 rupees, கேமராவுக்கு வந்து 20 rupees. சூப்பராக இருக்குது, வேறு லெவல், செம்மையாக இருக்குது. 10 ரூபாய்க்கு இந்த டிக்கெட் வந்து அவ்வளோ வர்த்து கைஸ். இல்லை போட்டிங் வேறு இருக்கான். ஸோ நம்ம லக்கியம்மா வந்து காரில் வச்சுட்டு நாங்கள் வந்தனால எங்களால் போட்டிங்லாம் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு வந்து இதோட அழகை மட்டும் ரசிச்சுட்டு போகலாம். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, வேறு லெவலு. அந்த காரிலே வந்து இவ்வளோ தூரம் நமக்கு கிடைக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இங்கே தனியாக ஜென்ஸுக்கெலாம் இங்கே தனியாக குளிக்க வைக்கிறாங்க. லேடிஸ்க்கு வந்து இந்த சைடு தனியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து லேடிஸ் ஜென்ஸ் வரீங்கன்னா தனித்தனியாக குளிக்கலாம், சேஃபாக இருக்குது. எவ்வளோ பெருசு பாருங்களேன், வா வேறு லெவலு, சூப்பராக இருக்குது. கீர்த்தனா எனக்கு பிடிச்சிருக்கா, வேறு லெவலில் இருக்குது. பட் இந்த பிடிச்சதான் எங்களுக்கு கிடைக்கல, பட் குளிக்க முடியாது இப்போ ட்ராவல் பண்ணுறதால. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது, வேறு லெவல். ஸோ உங்களுக்கு அங்கே கொஞ்சம் டீப்பாக இருக்குது, மற்றபடி இங்கே நம்ம ஃபேமிலி எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க, வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணிக்கோங்க. பாய் பாய். திருப்பரப்பு ஃபால்ஸ். இப்போ எவ்வளோ மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, செம்ம. இந்த இடத்துல இப்படி ஒரு ஸ்பாட்டாக, இந்த இடத்துல இப்படி ஒரு ஸ்பாட்டாக நம்ப முடியல. ஆமாம், இந்த இடத்துல இப்படி ஒரு ஸ்பாட்டை தான் எங்களால் நம்பவே முடியல. சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல். வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாங்க. அந்த கேரளா பார்டர் கிட்ட வந்தாலே நம்மளுக்கு வந்து நேந்திரப்பழம் வந்து கிடைக்கும், வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நேந்திரப்பழம் சிப்ஸு கீக்கு வேணும்னா சரி, இது ஒன்று. இது வந்து பலா, இது என்னது பலா சக்கு. அக்கா இது எதில் பண்ணுறது? பலாப்பழம். சரி, ஓகே. ஓ, அதில் பண்ணுறது. ஓகே, வளர்க்குறதுக்கு முன்னாடி எடுத்து பலாப்பழத்தில் பண்ணுற சிப்ஸாக அது சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு ஆழ்வெளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதான் எங்கள் வீடு கட்டி ஒரு பார்சல் வாங்கிக்கலாங்க. வந்தீங்கன்னா கேரளா வந்தீங்கன்னா நல்லது. ஓ, இது மரவள்ளி கிழங்கு. இது மரவள்ளி கிழங்கு, இது எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும். எங்கள் வீட்டில் காட்டுறீங்களா? வீட்டில் சொல்லுவீங்களா ஃபோனில்? சொல்ல இல்லை, இது வீடியோ எடுக்கிறது. ஸோ அதை வாங்கிட்டு ஸ்டே சூப்பராக இருந்துச்சு. வாங்கிட்டு அப்படியே போகிற வழியில் லைட்டாக சாப்பிட்டு போகிறீங்க கைஸ். அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா கேரளாக்கு வந்தீங்கன்னா பழம்புரி ஃபேமஸ். எனக்கா கேரளா, சாரி நம்ம கன்னியாகுமரி சைடு தான் இருக்கோம். இருந்தாலும் நீங்கள் திருப்பரப்பு ஃபால்ஸ் பார்க்குறதுனா எப்பயும் கேரளா ஐட்டம் இது கொடுங்க. நன்றி. ஒரு மாங்காய் வேணாங்க்கா, இது பிடிச்சோ ஒரு மாங்காய் வாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்காண்ணா. சரி கொடுங்க. சரி, மாங்காய் இது மாதிரி வைப்பாங்க எப்போயுமே, உப்புல ஊற வச்சு. நெல்லிக்காய், பைனாப்பிள் அதெல்லாம் அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணி வைப்பாங்க. டேஸ்ட் வாங்கிருக்கோம். கேரளா வந்து எல்லாமே டேஸ்ட் பண்ணுவோம். பட் தமிழ்நாட்டிலே நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்குது. இது தமிழ்நாடு தானேக்கா? இது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். ஓகே, இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் வாயிலே வர மாட்டேங்குது. திருப்பரப்பு ஃபால்ஸு. ஸோ
வந்தீங்கன்னா இந்த பழம்புரி அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இங்கே தான் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கும். ஓகே, கடைசியாக இங்கே வந்து ஒரு சுற்றுலா முடிச்சுட்டு அப்படியே நம்ம கன்னியாகுமரி வண்டி ஓட்டலான்னு பிளான். சர்பத் இருக்கும், சர்பத் கொஞ்சம் குடிச்சிட்டு நம்ம வேண்டியதான் கைஸ். இந்த திருப்பரப்பு ஃபால்ஸ் வந்தீங்கன்னா இங்கே கார் பார்க்கிங் இருக்கும். கார் பார்க்கிங் பக்கத்தில் மகாலட்சுமி அம்மா அருமையாக சர்பத் போட்டு கொடுக்குறாங்க. நானும் கீர்த்தனாவும் சர்பத் வாங்கி சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா அம்மாவுக்கு எதாவது சர்பத் வாங்கி சாப்பிடுங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. வந்தீங்கன்னா என்னம்மா கண்டிப்பாக வந்தால் சர்பத் போட்டு கொடுங்க. அம்மா கண்டிப்பாக சூப்பராக போட்டு கொடுப்பாங்க. வந்தீங்கன்னா குடிச்சிட்டு போங்க. சரிங்களா? பாய் சொல்லுங்க. பாய் காய்ஸ். ஃபைனலாக கன்னியாகுமரி வந்தாச்சு. ஆஃப்டர் அ லாங் டிரைவ். கன்னியாகுமரி வித் லக்கி. ஓகே லக்கிமா, நம்ம கன்னியாகுமரி வந்துட்டோம். அழகா பார்க்குறோம் காய்ஸ். ஃபைனலாக வந்தாச்சு கீயோட கன்னியாகுமரிக்கு. எண்ட் ஆஃப் தி இந்தியா, டவுன் சவுத் இந்தியா. எண்ட் ஆஃப் தி இந்தியா, எண்ட் ஆஃப் இந்தியா. ஐயோ இந்த அழகை பாருங்கள் காய்ஸ். அப்படி அங்கே வந்து போட்டில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ போட்டிங் அங்கே தான் இருக்குது. அங்கே நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து உங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. வேறு லெவல். இங்கேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அட்லாஸ்ட் எண்ட் ஆஃப் இந்தியா. ஆசைப்பட்ட கன்னியாகுமரி தப்பிச்சு. லக்கிமாவை கூட்டிகிட்டு வர முடியாது, அதனால் லக்கிமா கூட்டு வரல. நாங்கள் போட்டிங் போகிறது தான் ஆசைப்பட்ட. லக்கிமா இருக்கிறனால அதில் காரில் ரொம்ப வர மாட்டோம். டக்கு நாங்கள் போயிடுவோம். அவங்க காரில் இருந்தால் கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் சீக்கிரப்படுவோம். இதை பார்க்குறதுக்காக பஸ்ஸு சீரியஸாக பஸ்ஸு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கன்னியாகுமரி வந்தால் போட்டில் போய் அங்கே பாருங்கள். வேறு லெவல் தான் அழகு. ஸோ கைஸ், கீ வந்து ரொம்ப வரி ஆகிட்டா லக்கி விட்டு வந்ததுக்கு ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும் நாங்கள் போய். ஸோ அதனால் வந்து அங்கே எங்களை ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. ஒரு ஃபோட்டோ 50 ருபீஸ்னு சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அதனால் காரில் போய்ட்டு ஏசி ஆன் பண்ணி நம்ம கீர்த்தனை விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி லக்கிமா குட் கேர்ள் லக்கிமா ఇంటికి వస్తాను ఇంటికి వస్తానువే లక్కిమా చెల్లకిట్టి. ஓகே இந்த பாருங்க மேடம் எவ்வளோ சோகமாக வராங்க பாருங்க. హ్యాపీ హ్యాపీ షీస్ హ్యాపీ. ఓకే ஓகே லக்கிமா. இதுக்கப்புறம் நோ ஸ்டாப். இதுக்கப்புறம் நம்ம போய் நான் இப்போ ஃபோட்டோ வாங்கிட்டு வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக சென்னைக்கு தான். ஓகே குட் கேர்ள். ஸோ கைஸ் ஃபைனலாக அந்த ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஞாபகத்துக்கு 2 ஃபோட்டோ எடுத்தோம். இதுதான் 2 ஃபோட்டோ. நல்லா இருக்கா? இது நல்லா இருக்குல்ல? அந்த 2 ஃபோட்டோ எடுத்தோம். ஈச் 50 ருபீஸ், 100 ருபீஸ். ஓகே, ஒரு மெமரிஸ்க்கு தானே. அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுல்ல. எஸ் ஓகே. ஸோ காருக்கு போய்ட்டு எங்கேயாச்சும் லஞ்சுக்கு ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே 2 hours திருநெல்வேலி கிளம்பி வேண்டியதான். ஃபைனலாக வந்துட்டு கன்னியாகுமரியில் வந்து நம்ம அந்த ஸ்டாச்சு அதெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு 2 hours திருநெல்வேலி கிளம்பிட்டோம். எங்களுக்கு லக்கியை தாங்க கூப்பிட்டு போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. அது அலௌடு இல்லை, லக்கி அலௌடு இல்லை. ஃபைன். எனிவே நாங்கள் வந்து கன்னியாகுமரி வரையும் லக்கியை வந்து கார் ட்ராவல்லையே கூட்டிகிட்டு வந்துட்டோம். வேறு லெவல் ஆக்சுவலி. இப்போ நாங்கள் 2 hours திருநெல்வேலி போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இப்போ டைம் பார்த்திங்கன்னா 4:30க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். 4:30. இன்னும் எங்கள் லஞ்ச் நாங்கள் சாப்பிடவே இல்லை. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். திருநெல்வேலிக்கு போகிற வழியில் ஏதாச்சும் நல்ல ரெஸ்டாரண்ட் இருந்தால் அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். கன்னியாகுமரி வேறு லெவலு. இன்னும் நிறைய ஜனம் வந்திருக்காங்க. நிறைய பேர் விசிட்டர்ஸ் வந்திருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த வியூ. உனக்கு இருந்துச்சு. பட் சீரியஸாக அந்த போட்டில் போய் அங்கே பார்க்குறது இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதோட செகண்ட் டைம் கன்னியாகுமரி வரேன். இன்னும் நான் அது வந்து போய் பார்க்கல அப்படி. பட் ஃபைன். ஓகே, அதுக்கு டைம் வந்து நம்மளுக்கு அது மாதிரி செட் ஆகலை. இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக போட்டில் போயிட்டு அந்த ஸ்டாச்சுவெல்லாம் பார்ப்போம். எனக்கு இத்தனை எஸ். ஓகே கைஸ், ஏதாவது பார்க்குறோம். சாப்பாடு தேடிட்டு போகிறோம். சாப்பாடு கிடைச்ச உடனே நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறோம். கைஸ், கடைசியாக வந்து நாங்கள் திருநெல்வேலி போகிற ஒரு ரைட் எடுக்கிற இடத்துல கன்னியாகுமரியிலேருந்து திருநெல்வேலி போகிற இல்லை வேல்ஸ்
ஹோட்டல் வேல் பவன் ஒன்று இருந்தது. ஸோ சூப்பராக இருந்துச்சு, லக்கிக்கு ஏற்ற இடம் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அங்கே ஸ்டாப் பண்ணி லஞ்ச் முடிச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். எஸ், வேல் பவன் வெஜ்ஜா, வேல்ஸ் பவன் நான்வெஜ்ஜா. கீ வந்து வேல் பவனில் சாப்பிடுவா. அதான் வேல் பவனில் வந்து கீழே சாப்பிடுவா. வேல் பவன் வேல் கிச்சன்லானா அரை சாப்பிடுவோம். மேடம் பாருங்க, அதுக்கு மோப்பம் பிடிச்சவங்க வேலைக்கு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரைட், நாங்கள் சாப்பிட்டுட்டு வேல்ஸ் கிச்சனில் எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். சாப்பாடு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்ஸ் கிச்சனில் வந்துட்டு வெளியிலையும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஏரியா இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து லக்ஷ்மாவோட வந்து உட்காந்துருக்கேன். லக்கிமாவும் இங்கே உட்கார வச்சுக்கோங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. சூப்பர். ஸோ லக்கிமாவும் வந்து உட்காந்துட்ருக்கா. ஸோ கீ இப்போ வந்து ஆர்டர் பண்ண பார்த்துட்ருக்கா. ஆர்டர் பண்ணோன்னா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு எஸ்கேப் ஆக வேண்டியது தான். எஸ், மட்டன் பிரியாணி அண்ட் சிக்கன் பிரியாணி அண்ட் சிக்கன் அண்ட் சில்லி சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எப்படி இருக்கு பிரியாணிமா? நல்லா இருக்கா? எஸ், பிரியாணி சூப்பராக இருக்கான். ஸோ நானும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் என்னன்றதை நெக்ஸ்ட் இங்கேருந்து திருநெல்வேலி போகணும். அது என்ன வழியிலன்றதை பக்கம் சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு சாப்பாடு தானே முக்கியம். நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒருத்தவங்க சாப்பாடு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பீஸ் மட்டும் போட எடுத்துக்க மாட்டாங்களா, அவங்களுக்கு சாப்பாடோட போடணுமா. பாவம், அவ்வளோ பசிக்கும்ல. கைஸ், எங்களோட லஞ்சை முடிச்சிட்டோம். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இத்தனை நல்லா இருந்துச்சுல்ல. கீர்த்தனாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தேன். லக்கிமா தான் வந்துட்டு லேட்டாக சாப்பாடு போட்டனால பிகவ் பண்ணிகிட்ருக்கா சாப்பிடாம. லக்கிமா நோ நோ. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட கம்ஃபர்டபுள் இல்லை. ஸோ அவங்களுக்கு காரில் போனோன்னா கீர்த்தனா வந்து கொடுத்துருவா, சாப்பிட ஆரம்பிச்சிருவா. நம்மளோட வேல்ஸ் கிச்சன் சூப்பராக இருந்துச்சு, செம்ம. ஓகே கைஸ், வேல்ஸ் கிச்சனில் வந்து உண்மையிலேயே சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. அது பெட் ஃப்ரெண்ட்லி ஹோட்டல், எங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு போகும்போது, இது பெட் ஃப்ரெண்ட்லி ஹோட்டல் சார், நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்னு. பெட்டு கூட ப்ரொவைட் பண்ணுறேன்னாரு பெட்டுக்கு. வேறு லெவலு, சூப்பர். இங்கே பார்த்தீங்களா, அங்கே சாப்பிடவே இல்லைல்ல மேடம், இங்கே காரில் வந்து வச்சோடனே மேடம் எப்படி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலி நாங்கள் வந்து ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, மேடம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஜாலியாக சாப்பிட்டுட்டு போது கறக்கு முறக்குன்னு சாப்பிட்டுட்டு வராங்க பாருங்க. அவங்க பெட்டு வேற கம்ஃபர்டபுளாக போட்டுட்டேனாண்ணா, அதனால் வந்துட்டு வேறு லெவல் என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்படியே இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், திருநெல்வேலிக்கு. ஸோ வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு இந்த vlog நாங்கள் முடிச்சுக்கிறோம். எஸ், கண்டிப்பாக இதில் ஒரு 2 விஷயம் பார்த்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அந்த திருப்பரப்பு என்ன ஃபால்ஸ் அது? அந்த திருப்பரப்பு ஃபால்ஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சு போய் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் போய் பார்க்கல, சரி ஓகே, நம்மளால் போக முடியல. கண்டிப்பாக அந்த போட்டில் போய் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். எஸ், ஓகே, பாருங்களேன், ஃபுல்லாக விண்மில் தான் இங்கே. ஃபுல்லாகவே இந்த கன்னியாகுமரி சைடு ஃபுல்லாகவே விண்மில் தான். எஸ், ஆனால் இவ்வளோ ஃபேன் இருந்தும் நம்மளுக்கே இந்த இடம் அவ்வளோ சூடாக இருக்குன்னு தெரியல பஸ். அதுதான் என்ன பண்ணுறது. ஓகே ஓகே ரைட், சரி, அப்படியே பொறுமையாக அழுத்திட்டு வீடு போய் சேர்ந்துட்டு அங்கேருந்து நாங்கள் vlog முடிச்சுக்கிறோம் கைஸ். ஏ கைஸ், ஃபைனலாக வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 7:15. நம்ம கிளம்புனது ஒரு 5 o'clock இருக்குமா சாப்பிட்டுட்டு. அப்படி இப்படின்னு சுற்றி 2 hours ஆகிடுச்சு. செம்ம டயர்டு, போய் தூங்க வேண்டியதான். லக்கிமா வந்தோடனே வாக்கிங்லாம் போயிட்டு ஜாலியாக இருக்காங்க. ஆமாம், நம்மளும் டயர்டாக இருக்கும். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சீக்கிரம் அவங்களை மீட் பண்ணுறோம். டேக் கேர், பை பை, see you from திருநெல்வேலி.